குட் மார்னிங் சிஎம் சார். சூப்பர். நீங்கள் சொன்ன குட்டி கதை வெரி குட். கேட்டேன். டாக்டர் மெக்கானிக். இந்த கதையின் முடிவில் ரொம்ப அருமையாக ஓடுற காரை சரி பண்ணி பாருங்கள், அப்போ வரும் பேரும் புகழ்னு சொல்லி நல்லா இருந்தது. ரொம்ப அருமை கதை. ஆக்சுவலி இன்றைக்கி நான் வேற ஒரு கதை தான் சொல்ல வந்தேன். உங்களுக்காக இந்த கதையை சொல்லிட்டேன். இதுலேருந்து இன்னொரு நம்ம கதை கண்டுபிடிக்கணுன்னா அதுக்கு முன்னாடி 2 சினிமா படத்தினுடைய உதாரணம். 2 நடிகருமே குணச்சித்திர நடிகர். அந்த 2 படத்துலேயும் அவர்களுக்கு நல்ல துணைவியார்கள் கிடைச்சது போல் காட்சி. ஒரு படம் மாட்டுக்கார வேலன், வி.க. ராமசாமி அவர்கள் நடித்தது. இன்னொரு படம் பெயர் தெரியவில்லை, திரு நாசர் அவர்கள் நடித்தது. அதில் பிரசாந்த் கதாநாயகன். அதில் அவர் பெயரும் கண்ணன். நேற்று நான் உங்கள் கண்ணன் என்று கூறியது போல் நிறைய நடிகரின் பெயர் நிறைய படங்களில் கண்ணன் என்று வந்திருக்கு. ஏனென்றால் கண்ணன் புகழ் அப்படி. அது இருக்கட்டும். இப்போ அந்த நடிகர் பார்த்திங்கன்னா, அந்த வி.க. ராமசாமி வைக்கலாக இருப்பார், அட்வொகேட்டா, மாட்டுக்கார வேலையில். 2 பேரும் அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனைக்காக வருவாங்க. அவர்களை கோர்ட்டுக்கு போக வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லி அவர்களை ஒன்றாக இணைத்து சமாதானப்படுத்தி சாதத்தையும் போட்டு அனுப்புவார். நீங்கள் சாப்பிடவில்லை என்றால் எனக்கு சாப்பாடு இல்லை. அதுபோல் இன்று புதியதாக கட்சி ஆரம்பிக்கும் ஒரு நால்வர் கட்சி ஆஃபீஸ் போய் கட்சி பதிவு பண்ணால் எப்படியா நீங்கள் ஜெயிக்க முடியும் என்று கேட்டால், நாங்கள் கதை கதையாக சொல்லுவோம். ஏற்கனவே குட்டி கதை சொல்கிற ராஜா ஒருத்தர் இருக்காரு, அவரையும் மிஞ்சி வென்று வர முடியுமா? போயா உருப்புற வேலையை பாருங்கயா அப்படின்னு சொல்லி அனுப்புவது போல அந்த துறையிலும் நல்லவர் இருக்கிறார். இந்த துறையிலும் நான் கூறியது போல் சினிமா படம் நடித்தால், நல்ல மனம் இருந்தால் அவர் இறைவனாக கண்டிப்பாக வருவார். இன்னொன்று, ஒடிஷாவிலிருந்து விஜய் சாரை பார்க்க வந்த அந்த இளைஞனுக்கு எனது பாராட்டு. நமது நாடை ஒட்டி இருப்பது ஆந்திரா, அதையும் தாண்டி இருப்பது ஒடிஷா. அவ்வளோ தூரம் சைக்கிளில் வந்த அந்த இளைஞருக்கு எனது பாராட்டு. நன்றி, வணக்கம், தேங்க்யூ. நீ சுருட்டி போட்ட முடி மோதிரமாயாகுதடி. இமையாலே நீருக்க இதழாலே நான் அழிக்க கூச்சம் இங்கே கூச்சப்பட்டு போகிறதே. சடையாலே நீருக்க இடைமேலே நான் வழுக்க காய்ச்சலுக்கும் காய்ச்சல் வந்து வேர்க்குதடி. என்னை திரையாக்கி உன்னில் விளக்கேற்றி என்னாலும் காத்திருப்பேன். அழகூரில் பூத்தவளே, என்னை அடியோடு சாய்த்தவளே. நீ முறிக்கும் சோம்பலிலே நான் ஒடிஞ்சி சாஞ்சிடுவேன். நீ இழுக்கும் மூச்சுக்குள்ளே நான் இறங்கி தூங்கிடுவேன். குரலாக நான் இருக்க, நெடிலாக நீ வளர்க்க, சென்னை தமிழ் செந்த தமிழ் ஆனதடி. அறியாமல் நான் இருக்க, அழகாக நீ திருக்க, காதல் மழையாயுள் வர தூரமடா. என்னை மறந்தாலும் உன்னை மறவாத நெஞ்சோடு நான் இருப்பேன். அழகூரில் பூத்தவனே, என்னை
அடியோடு சாச்சவளே மலையோரின் சாரலிலே என்னை மார்போடு சேர்த்தவளே உன்னை அள்ளித்தானே உயிர் நூலில் கோர்ப்பேன் உயிர் நூலில் கோத்து உதிராமல் காப்பே